ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஃபிஷ் பல்ப். நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும்போது சரியாக சாப்பிடணும்னு வச்சிங்களேன், நம்ம அப்பா அம்மாலாம் பூச்சி நீர் பிடிச்சி ஊற்றுட்டு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதேமாரி இந்த புராண கதைகள்லாம் சொல்லப்பட்ட விலங்குகள்லாம் உண்மையாகவே இருந்துச்சா, இல்லை அது வெறும் வதந்தியா, இல்லை உண்மை கலந்த வதந்தியா, இல்லை அது இருந்ததுக்கு ஏதாச்சும் ஆதாரம் இருக்கா? இருந்துச்சுன்னா அப்படி அது எந்த காலத்தில் இருந்துச்சு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு சரியாக புரியணும்னா இந்த வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ எண்டிங்கில் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போயிருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கிராக்கன்ஸ் புராணத்தில் சொல்லப்பட்ட கதைகள் படி கடலில் வாழ்ந்த ரொம்ப கொடூரமான பயங்கரமான விலங்குனா அந்த கிராக்கன்ஸ் தான். இந்த கிராக்கன்ஸால் ஒரு பெரிய கப்பலே சும்மா அசால்ட்டாக தண்ணிக்குள்ளே அடித்து உடச்சி எடுத்துட முடியும். இந்த கிராக்கன்ஸ்லாம் நார்வேல தான் அதிகமாக இருந்ததாக சொல்கிறாங்க. இந்த கிராக்கன்ஸை சில பழங்கால மக்கள் பார்த்ததாகவும் சொல்கிறாங்க. அப்படி பார்த்தவங்களும் சில பேர் இப்போ உயிரோடு இல்லைன்னு சொல்கிறாங்க. இந்த கிராக்கன்ஸ் இருக்கிற இடத்துக்கு நம்ம கப்பலே நீந்தி போனாலும் அந்த கிராக்கன்ஸுக்கு கால் டிஃபன் நம்ம தான். சில ஆராய்ச்சியாளர்கள்லாம் சேர்ந்து ஒரு ஆய்வு செஞ்சாங்க. அந்த ஆய்வில் இந்த கிராக்கன்ஸ்லாம் உண்மையில இருந்துச்சா, இந்த பழங்கால மக்கள் சொல்கிறதுலாம் உண்மைன்றதுக்காக ஒரு ஆய்வு செஞ்சாங்க. இதில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ இருக்க ஜேம்ஸ் ஸ்பீடுன்ற மீனை தான் இந்த மக்கள் அப்படி அழைச்சிருப்பாங்களோன்ற ஒரு சந்தேகம் இருக்குது. ஏன்னா ஜேம்ஸ் ஸ்பீடு இது ஒரே இடையில தான் இருந்திருக்கு. பரிமாண வளர்ச்சியில் ஜேம்ஸ் ஸ்பீடு மீன் இப்படி ஆயிருக்கலான்னு ஒரு சந்தேகமும் இருக்குது. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, புராணத்தில் சொன்ன மாதிரி கிராக்கன்ஸ் மீன் உயிரோடவே இருந்திருக்கு. அங்கே போனவங்களும் அது வேட்டையாடவும் இருந்திருக்கு. ஹாபிட்ஸ் புராண கதைகளில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டர்னா அந்த ஹாபிட்ஸ் தான். ஹாபிட்ஸோட முக்கியமான வேலை என்னன்னு கேட்டிங்கன்னா, புதியலை பாதுகாக்கிறது தான். இவங்க புதியலை பாதுகாத்துட்டு அங்கேயே கடைசி வரைக்கும் இருந்து இறந்து போயிடுவாங்க. இந்த ஹாபிட்ஸ்லாம் மற்ற மனிதர்கள் மாதிரி இல்லை, வெறும் 3 அடி தான் இருப்பாங்க. இப்போ ரீசெண்டாக இந்தோனேஷியாவில் ஒரு தீவுல ஹாபிட்ஸோட எலும்புக்கூடு கண்டுபிடிச்சிருக்காங்க. அது வெறும் 3 அடி தான் இருந்துச்சு. அது ஒரு பெண்ணோட எலும்புக்கூடு. அந்த எலும்புக்கூடு ஒரு சின்ன குழந்தையோட எலும்புக்கூடாக இருக்கலான்னு ஒரு சந்தேகம் இருந்துச்சு. ஆனால் ஆராய்ச்சியாளர்களை ஆய்வு செஞ்சதுக்கப்புறம் அது மனித எலும்புக்கூடு மாதிரியே இல்லை, கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குன்னு இது பண்ணாங்க. அதுக்கப்புறம் நடத்தப்பட்ட ஆய்வில் தான் ஹாபிட்ஸோட எலும்புக்கூடாக இருக்கலான்னு சந்தேகிக்கிறாங்க. இப்பயும் ஹாபிட்ஸோட எலும்புக்கூடு தான் நினைக்கிறாங்க. இந்த ஹாபிட்ஸ் எல்லாம் நம்ம ஹாலிவுட் படத்தில் மட்டும்தான் பார்த்துருப்போம். இப்பயும் இந்த ஹாபிட்ஸில் உயிரோட இருந்தால் நல்லா தான் இருக்கும். இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, புராணத்தில் சொன்ன மாதிரி ஹாபிட்ஸில் உண்மையாகவே இருந்திருக்காங்க. புதியலை பாதுகாக்கிறதுக்காக அவங்க நியமிக்கப்பட்டிருக்காங்க. சுப்ப கேப்ரா வந்து இதிகாசத்தில் சொல்லப்பட ரொம்ப கொடூரமான விலங்குல ஒன்று. சுப்ப கேப்ரான்ற பேருக்கு அர்த்தமே ரத்தத்தை குடிக்கிறன்ற விலங்கு தான் அர்த்தமா. இதுக்கு ரொம்ப பெரிய வரலாறுலாம் கிடையாது. 1998 ஆடு மாடுகள்லாம் கழுத்து பகுதியில் கடிக்கப்பட்ட மாதிரி ரத்தம் அதிகமாக சொட்டப்பட்டு உயிரிழந்த நிறைய காணப்படுச்சு. என்னடா இது சிங்கப்பூடி தான் ஏதாச்சும் காட்டிலேருந்து வந்திருக்கும்னு நிறைய பேர் வச்சுட்டு இருந்தாங்க. அதுதான் இல்லை, இந்த கேப்பச்சூரான்ற விலங்கு தான் மற்ற விலங்குகளோட ரத்தத்தை நல்லா சுட சுட சாப்பிட்டு வந்திருக்கு. இதை பார்க்கறதுக்கு நாய் மாதிரியா இருக்கும், ஆனால் இது ஒரு நாய் கிடையாது. அறிஞர்கள்லாம் செஞ்ச ஆராய்ச்சிப்படி ஏதோ ஒரு மரபணு மாற்றத்தால் இது வெறி பிடிச்ச மாதிரி இது ஆயிருக்குன்னு சொல்கிறாங்க. இது ஒரு ஓநாயோட மரபணு மாற்றத்தால் ஏற்பட்டிருக்கலான்னு நிறைய சந்தேகங்கள் இருக்குது. இன்னைக்கு இந்த வீடியோ அவ்வளோதான். புராணத்தில் சொல்லப்பட்ட விலங்குகளை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் ஒரு நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணி ஒரே சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி